வணக்கம் அண்ட் வெல்கம் டு த ஹாட் இந்தியன் கிச்சன். இன்னைக்கு நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை சூப். ஃபஸ்ட்டு இந்த சூப்புக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளார போகலாம். இந்த சூப்புக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இந்த பேஸ்ட்டுக்கு நான் இங்கே 5 சின்ன வெங்காயம், 3-4 பல் பூண்டு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, அப்புறம் 3/4 ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போது நான் இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த பேன் நல்லா சூடாயிடுச்சு. இந்த பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் இல்லைன்னா நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கையளவு முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இது ஒரு கையளவு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரலாம் இதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் இந்த பட்டரில் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த முருங்கீரையை நல்லாவே வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டையும் இந்த மாதிரி குறைன்னு அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை நம்ம குறைன்னு அரைச்சா போதும், ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதையும் ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 1 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா 1/4 லிட்டர் தண்ணி, அதாவது 250 ml தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா இந்த சூப்புக்கு தேவையான உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் பட்டர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போது இது கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த சூப்பை வடிகட்டிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சுவையான முருங்கைக்கீரை சூப். இருமல், சளி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஹாட் இந்தியன் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃப்ரம் த ஹாட் இந்தியன் கிச்சன். லெட் த ஃப்ளேவர்ஸ் சேஸ் யூ.